வணக்கம் நண்பர்களே, ரூஃபஸ் வியூ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 12 கார்கள் ஸ்டாக்ல இருந்தே வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான மியூசிக் சிஸ்டமோட வரக்கூடிய ஒரு 12 கார்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அந்த காருங்களை ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நம்மளோட கவுண்டவுனில் ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ. ஸோ டாடா டியாகோக்கு யூஸ் பண்ணியிருக்க சேம் ஸ்பீக்கர் அண்ட் சேம் மியூசிக் சிஸ்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸான் டிகர் மூணுத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க சிஸ்டம் வந்து ஹர்மன் மியூசிக் சிஸ்டம். இந்த ஹர்மன் மியூசிக் சிஸ்டம் ஓன்டு பை சாம்சங். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பீக்கர்ஸ் கூடயுமே வந்து பர்ஃபெக்டாக சிங்க் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மியூசிக் சிஸ்டம். இந்த டியாகோவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 ஸ்பீக்கருக்குமே வந்து ஒரு ட்விட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து டாப் அண்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 lakhs எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வரைக்கும் போகுது. இதே மாதிரி இன்னும் 11 வண்டி இருக்குங்க. எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபுல் வீடியோவோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றி.